பாருங்கள் நல்லாயிருக்கு. ஸோ 350 rupeesக்கு இந்த வாஷிங் மிஷின் வந்து கண்டிப்பாக ஒர்த்து தாங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யூத்தமிழ் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரத்குமார். ஸோ நம்ம சேனலில் இப்போ இந்த பார்க்குற வீடியோ வந்து ரொம்ப முக்கியமான வீடியோ. என்னென்னா வெறும் 350 ரூபாய்க்கு உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நீங்கள் வாங்கலாம். ஸோ இதை பார்க்கும்போது நம்மளாம நிறைய பேர் டவுட் இருந்திருக்கும். ஆமாங்க, இது உண்மை தான். ஏன்னா நானும் வாங்கியிருக்கேன். ஸோ 350 ரூபாய்க்கு வாஷிங் மிஷின் எடுத்திருக்கேன். ஸோ இதை நீங்களும் பண்ணலாம். யார்கிட்ட கூப்பன் இருக்கோ அவங்ககிட்ட 350 ரூபா கொடுத்து கூப்பன் வாங்குங்க. ஸோ அந்த கூப்பனுக்கு நீங்கள் கொடுத்த 350 ரூபாய்க்கு உங்கள் வீட்டுக்கு கொரியர் வரும் பாலாஜி மார்க்கெட்டிங்லேருந்து. அதை போஸ்ட்மேன் கிட்டேருந்து 1400 ரூபா கொடுத்து கலெக்ட் பண்ணுங்கள். அந்த கலெக்ட் பண்ண கூப்பனில் 4 சீரியல் நம்பர் இருக்கும். 4 சீரியல் நம்பர் உங்களை மாதிரி பொருள் யாருக்கு வேணுமோ இந்த புக்கில் உள்ள பொருள் நம்ம மாதிரி பார்த்து கிளிக் பண்ணி அதில் எழுதி அட்ரஸை ஃபில் பண்ணி போஸ்ட் ஆஃபீஸில் சென்ட் பண்ணுங்கள். ஸோ போஸ்ட் ஆஃபீஸில் அவங்க கொடுக்குற இதே ஃபார்மெட்டில் உள்ள அந்த கூப்பன்லேயே வச்சு போஸ்ட்டில் சென்ட் பண்ணுங்கள். வெறும் 5 ரூபா தான் கூப்பன் காசு. அது நீங்கள் யாருக்கெல்லாம் சென்ட் பண்ணுறீங்களோ அந்த 4 பேருக்குமே போஸ்ட்டில் ரிசீவ் ஆகும். ஸோ அவங்க எல்லாம் கலெக்ட் பண்ணணும். நீங்கள் ஆர்டர் பண்ண பொருள் உங்களுக்கு வரும். சில இதில் வந்து டெலிவரி சார்ஜஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில ஐட்டம்ஸ்க்கு வந்து டெலிவரி சார்ஜஸ் வரும். அது 200 300 வரும். அதை மட்டும் நீங்கள் பே பண்ண போதும். ரொம்ப நீங்கள் எந்த அமௌண்ட்டை பே பண்ணி தேவையில்ல. ஸோ எல்லாருமே இந்த மார்க்கெட்டை யூஸ் பண்ணி பயனடைங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐ எம் பவானி ஃப்ரம் கோவில்பட்டி. பாலாஜி மார்க்கெட்டிங்லேருந்து நாங்கள் 350 கூப்பன் வாங்கியிருந்தோம். எங்களுக்கு வாட்டர் ப்யூரிஃபையர் இன்றைக்கி தான் ரிசீவ் ஆகிருக்கு. ஸோ அதை ஒரு வீடியோவாக எடுத்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணலான்னு வீடியோ எடுக்கிறோம். ப்ராடக்ட் வரும்போது ஓப்பன் பண்ணுங்கள். ப்ராடக்ட் வரும்போது எங்கள் 3:30 விடிய காலம் 3:30 வந்துச்சு. அதனால் எங்களால் வீடியோ எடுக்க முடியல. ஸோ அதனால தான் ஓப்பன் பண்ணுற வீடியோவும் நாங்கள் எடுக்கிறோம். நீங்கள் யோசிக்கலாம் எந்த கான்செப்டில் அவன் நமக்கு தரான்ட்டு. ஏன்னா ப்ராஃபிட் இல்லாமல் யார் கொடுத்தாலும் அவன் பாதியிலே மூட்டு போயிடுவாங்க. ஆனால் இது வந்து ப்ராஃபிட்டோடு தான் தரான். ஸோ இது வந்து எந்த ஒரு ஏமாற்றமும் கிடையாது. ஸோ நீங்கள் வாங்குகிற கூப்பனில் நீங்கள் 4 பேருக்கு சஜஸ்ட் பண்ணுவீங்க. அந்த 4 பேரும் போஸ்ட்மேன் கிட்டேருந்து வாங்குவாங்க 1400 ரூபா கொடுத்து. ஸோ 4 பேர் வாங்கினாங்கன்னா ஒரு 6000 ரூபா வருதுன்னு வச்சுங்களேன். அவன் கொடுக்குற பொருள் 4000 ரூபா மதிப்பு 5000 மதிப்பு இருந்தாலும் ஒவ்வொரு பொருளுக்கும் அவன் வந்து அவனுக்கு 2000 ரூபா எக்ஸ்ட்ரா லாபம் கிடைக்கும். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா அவனுக்கு ரொம்பவும் லாபம். ஸோ அதனால் அவனுக்கு வந்து அழகாக இது தருவான். ஸோ நம்பக்கூடியது தான். நமக்கு என்ன பெனிஃபிட்னா நம்ம வெறும் 350 ரூபாய்க்கு நமக்கு பொருள் கிடைக்கும். ஸோ ஏன்னா நம்ம வந்து அவனுக்கு ஒரு மார்க்கெட்டிங் தான் பண்ணுறோம். ஸோ நம்ம இந்த 4 பேர் நம்ம மூலிமா சேர்ந்து அவங்க ஒரு மார்க்கெட்டிங் தான். ஸோ அந்த பலன் தான் நமக்கு அவங்களோட அந்த சேர்ற அந்த 4 பேரோட காசு தான் நமக்கு பொருள் வருது. ஓகேங்களா? ஸோ நமக்கு வந்து ப்ராஃபிட்டு 350 ரூபாய்க்கு பொருள் கிடைக்கிது. அவனுக்கும் வந்து ஒரு பொருளுக்கு 2000 எக்ஸ்ட்ரா கிடைக்கிது. ஸோ நம்மகிட்ட வாங்குறவங்களும் அவங்க 4 பேருக்கு சேர்க்கும்போது அவங்களுக்கு பொருள் கிடைக்கும். ஸோ இது எல்லாருக்குமே லாபம். ஸோ தாராளமாக பண்ணலாம். இது எந்த ஒரு ஒளிவும் மறைவும் இல்லை. ஸோ அழகாக ஏமாத்து வேலையும் கிடையாது. அழகாக பண்ணலாம். ஸோ பண்ணி பயனடையலாம். நீங்கள் ரீசேல் பண்ணலாம், இதை இல்லை வீட்டுக்கு பயன்படுத்தணும் பண்ணலாம். ஸோ நான் உங்கள் சரத்குமார். ஸோ மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நான் என்னோட அடுத்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். விருப்பம் உள்ளவங்க கான்டாக்ட் பண்ணுவோம். என்கிட்ட இருக்க கூப்பனை வாங்கிக்கோங்க. இந்த முறையை நீங்கள் வீட்டில் இருந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஸோ இல்லை வீட்டுக்கு பொருள் வேணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பரை கொடுத்துருக்கேன். ஸோ வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களோட கான்டாக்ட்ஸ், உங்கள் அட்ரஸ்ஸு, புக்கில் என்ன பொருள் வேணும்னு அந்த பொருள் நம்பரை அனுப்புங்க. நான் புக்கோட ஃபோட்டோஸ் நான் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன். ஸோ இதை வந்து அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் உங்கள் சரத்குமார். இது யூத்தமிழ் சேனல் வழங்கும் ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல். ஸோ நமக்கு தெரிஞ்சதை பகிர்வோம். எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு பகிர்ந்துருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச இந்த மாதிரி ஒரு பயனுள்ள தகவலாக இருந்தாக்கா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லாத வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் அதையும் நம்ம கொண்டு வருவோம். தேங்க்யூ.